வாங்க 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 எங்கள் தோட்டத்தோட வீடியோஸில் தொடர்ந்து பார்க்குற உங்களுக்கு இன்றைக்கி அமைதியை தான் பரிசு தரப்போகிறேன். அதை எப்படி தர முடியும்னு பார்க்குறீங்களா? எங்கள் தோட்டத்தை பார்த்தாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம் தான். கலர்ஃபுல்லாக பூக்கள் எப்போவுமே இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியும், நிறைய கார்டன் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. மூலிகை ஏரியாலாம் ஒரு பக்கம்னு பிரிச்சிருப்பேன். இந்த வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பூக்கள் மன நிம்மதிக்காகவும் அழகாகவும் ரசிச்சுட்டே இருக்கிற மாதிரி என்ட்ரன்ஸில் இவங்களாம் வச்சுருப்பேன். பொதுவாகவே கொஞ்சம் மனம் இறுக்கமாகவும் நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தோம்னாக்க எங்கேயும் தேடி போக வேணாம், நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல கொஞ்சம் பச்சை பசையில் இருக்கிற அந்த இடத்தையோ அந்த மரத்தையோ பார்த்தாலே போதும். செடி மரம் பூக்களுக்கெல்லாம் அவ்வளோ பவர் இருக்குது. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் சொல்லணும் அவங்களெல்லாம். அந்த மாதிரி தான் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தினமும் கொஞ்சம் நேரமாச்சும் இங்கே வந்து நின்று இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு ஏற்பட்ட அந்த ஃபீல் உங்களுக்கும் கிடைக்கணும்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.